வணக்கம். மகா கஞ்சன் ஒருவன் ஒரு நாள் விமான நிலையத்தை பார்ப்பதற்காக தன் மனைவியோடு வந்திருந்தான். விமானம் மேலே கிளம்புவதையும் வானில் வட்டமிடுவதையும் கீழே இறங்குவதையும் இருவரும் ஆர்வத்துடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் ஆர்வத்தை பார்த்த அங்கிருந்த விமானி ஒருவர், நீங்கள் இருவரும் வாருங்கள், இந்த விமானத்தில் ஏறி வானத்தில் ஒரு சுற்று சுற்றிவிட்டு வரலாம், ஆளுக்கு 100 ரூபாய் தான் என்றான். கஞ்சனுக்கு ஆர்வம்தான். இதற்காக 200 ரூபாய் வீண் செலவு செய்து என்று நினைத்து நாங்கள் வரவில்லை என்றான். எப்படியும் அவர்களிடம் பணம் பெற நினைத்த விமானி, நீங்கள் பணம் தர வேண்டாம், எந்த கட்டணமும் இல்லாமல் உங்களை இனாமாகவே விமானத்தில் ஏற்றி செல்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, வானத்தில் விமானம் பறக்கும்போது என்ன நடந்தாலும் நீங்கள் ஒரு சத்தம் கூட போடக்கூடாது. அப்படி சத்தம் போட்டுவிட்டால் கட்டணமாகி 200 ரூபாயை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். சம்மதம் தானே என்றான். சம்மதம் என்றான் கஞ்சன். தன் மனைவியுடன் விமானத்தில் ஏறி அமர்ந்தான். விமானம் பறக்க தொடங்கியது. வானத்தில் விமானம் குட்டிக்காரணம் போட்டது, தலைகீழாக பறந்தது, சீறி பாய்ந்தது. உயிரை கையில் பிடித்து கொண்டிருந்த கஞ்சன் சிறு ஓசை கூட எழுப்பவில்லை. வேறு வழியின்றி விமானத்தை தரை இறக்கினார் விமானி. கஞ்சனின் கையை குலுக்கி, ஆமாம், பயமுறுத்தும் விமான விளையாட்டுகளை நான் வானத்தில் செய்யும்போது இதுவரை எனக்கு தெரியாது சிறு ஓசை கூட எழுப்பாது இருந்தீர்கள். என் பாராட்டுகள். எப்படி இது உங்களால் முடிந்தது என்று கேட்டார் விமானி. நான் கூட ஒரு சமயம் என்னை அறியாமலே கத்த இருந்தேன், எப்படியோ முயன்று அடக்கி கொண்டேன் என்றான் கஞ்சன். எப்போது என்று கேட்டார் விமானி. என் மனைவி விமானத்திலிருந்து தவறி கீழே விழுந்த போது என்றான் கஞ்சன். இப்படியும் சில பிறவிகள் இம்மனித வாழ்வில் எது முக்கியம் என உணராமல் பணம் ஒன்றே பிரதானம் என்று வாழ்ந்து மடிகின்றனர். வாழும்போதே மற்றவர்களையும் சாகடிக்கின்றனர். மற்றவர் உயிரை மட்டுமல்ல, அவர்கள் மேல் மற்றவர்கள் வைத்துள்ள நம்பிக்கை, பாசம், நேசம் மற்றும் அன்பையும் ஒவ்வொரு கட்டத்தில் சாகடிக்கின்றனர். நன்றி.